ஃபெஸ்டிவல் மந்த் ஸ்டார்ட் ஆயிடுச்சு இல்லையா? ஸோ ஃபெஸ்டிவலுக்கு வேர் பண்ணுற மாதிரியான ஒரு 3 பீஸ் குர்த்தா செட் தான் மீஷோலேருந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். நான் வாங்கினது இல்லாமல் ஒரு 2 கலர்ஸுமே அவைலபிளாக இருக்குது. சைஸ் வந்து S to XXL வரைக்குமே சைஸஸ் அவைலபிள் இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து ₹476, அதாவது ₹476 தான். இந்த ப்ரைஸ்க்கு இது கண்டிப்பாக நான் ஒர்த்து தான் சொல்லுவேன். ஏன்னா அந்தளவுக்கு நல்லா குவாலிட்டியாக கொடுத்துருந்தாங்க. இதோட ஸ்லீவ் பேட்டர்னுமே சூப்பராக இருந்துச்சு. பாட்டம் வேர்லேயே சேம் ஸ்லீவ் பேட்டர்னில் இருக்க டிசைன் கொடுத்துருந்தனால எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ அதனால தான் நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இதுக்கு கான்ட்ராஸ்ட்டாக ஒரு பிங்க் கலர் துப்பட்டா கொடுத்துருந்தாங்க. இது வந்து ஒரு மெஹந்தி க்ரீன் கலரில் இருக்கக்கூடிய ஒரு குர்த்தா செட் தான். ஸ்லீவில் வந்துட்டு குட்டியாக வந்துட்டு நெட்டட் ஃபேப்ரிக்கில் கவர் பண்ணியிருந்தாங்க. ஸ்லீவ் எண்டில் சேமே பாட்டம் வரலையும் கொடுத்துருந்தாங்க. கீழே வந்துட்டு அந்த நெட்டட் ஃபேப்ரிக் வர மாதிரி லேஸ் ஒர்க் கொடுத்துருந்தாங்க. குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. வேர் பண்ணுறப்ப அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இதோட ஹைலைட்டே இதோட துப்பட்டா தான். பிங்க் கலரில் சூப்பராக கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருந்தாங்க. ப்ராடக்ட் பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே கம்யூனிட்டி போஸ்ட்டில் கொடுக்குறேன். வேணுங்கிறீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாவில் பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் எல்லோன்னு கமெண்ட் பண்ணி லிங்க் வாங்கிக்கோங்க. லிங்க் வரலன்னா சேம் வீடியோ ஷேர் பண்ணுங்க. நான் உங்களுக்கு லிங்க் சென்ட் பண்ணுறேன். இந்த மாதிரி யூஸ் பண்ண வீடியோக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.